இது பாருங்கள், அதிகாலை நேரத்தில் கிராமவாசிகள் பச்சை நிறத்தில் தடித்தும் கூர்மையாகவும் இருக்கும் மூங்கில் முளைகளை அறுவடை செய்கிறார்கள். முதலில் அவற்றின் வெளிப்புற ஓட்டை சீவித் தள்ளி அடுக்கு அடுக்காக உரித்துப் போட்டு உள்ளே இருக்கும் மென்மையான மையக்கருவை மட்டும் எடுத்து விடுகிறார்கள். அதை நன்றாக கழுவி வடிவம் கெடாமல் சிறிது மெலிதாகும் வரை மட்டுமே சுட வைக்கிறார்கள். மற்றொரு தொகுப்பு வேறு விதமாக செயல்படுத்தப்படுகிறது. அதில் உள்ள ஓட்டை நீக்கப்படாமல் விடப்படுகிறது. இதனால் அவை ஊறுகாய் செய்ய சிறந்ததாக இருக்கும். உலகில் அதிவேகமாக வளரும் தாவரங்களில் ஒன்றான மூங்கில் ஆண்டில் சில மாதங்கள் மட்டுமே அதன் முளைகள் சாப்பிடும் அளவிற்கு மென்மையாக இருக்கும். அப்போது அவற்றை மெலிந்த துண்டுகளாக நறுக்கி மிளகாய், பூண்டு, கீரை ஆகியவற்றுடன் கலக்கிறார்கள். இவை குறுமுறுப்பாகவும் மென்மையான சுவையுடனும் ஈரபதமுள்ளவையாகவும் இருக்கும். ஊறுகாய் மூங்கிலுடன் சேர்த்து பரிமாறப்படும் இந்த சேர்க்கை பருவகால சிறப்பு உணவாக கருதப்படுகிறது. Download ShareChat.